Hi friends, வாங்க நாம இன்னைக்கு alphabetic pattern பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வியூஸ் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு all notification press பண்ணுங்க. Friends, நீங்க वीडियोस பாக்குறீங்க பட் subscribe பண்ணாம போறீங்க. Please கொஞ்சம் subscribe பண்ணுங்க. என்னோட சேனல் டெவலப் ஆவதுக்கு யூஸ்புல்லா இருக்கும். And friends, உங்க friends க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்புல்லா இருக்கும். அப்படியே என்னோட சேனலுக்கு கொஞ்சம் யூஸ்புல்லா இருக்கும். ஓகே. வாங்க friends பார்க்கலாம். ஓகே. alphabetic patternல alphabets இருக்கு. alphabetic pattern alphabets okay alphabetic alphabets வந்திருக்கு இப்போ நீங்க இத ஸ்டார் ஆர்டரா கன்வர்ட் பண்ணிக்கோங்க ஸ்டார் ஆர்டர்னா இங்க பாருங்க ஸ்டார விட நம்பர் போட்டுக்கலாம் நினைக்கிறேன் சரி நீங்க பெஸ்ட் ஸ்டாரே போடுங்க வேண்டாம் நம்பர் நே கன்வர்ட் பண்ணிக்கலாம் ஏனா அப்பதான் வந்து நமக்கு இன்கிரீசிங்னா இன்கிரீசிங் டிகிரீசிங்னா டிகிரீசிங் வரும் இப்போ பாருங்க இது வந்து ई वंदे फिफ्थ अल्फाबेट आ सो फाइ, डी वंदे फोर्थ अल्फाबेट फाइ, इध पारंगा सी वंदे थ्री फोर फाइ, नेक्स्ट टू थ्री फोर फाइ, वन टू थ्री फोर फाइ, ओके बा इप्टी दान अर्के इंदा पैटर्न, के इंदा मन निंगा कन्वर्ट पढ़ काऊंगा ये रोम्बे इजी आर को अनाल सोर रहा है, इप्टी रंदे चुना नमे इप्टी पन लाना फोर இப்ப பாருங்க 5 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா நீங்க நம்பர் பேட்டர்ன்ஸ் பார்க்கலனா கொஞ்சம் போய் ரெஃபர் பண்ணுங்க நான் ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்துறேன் ப்ளீஸ் கொஞ்சம் போய் பாருங்க ஓகேவா இப்ப பாருங்க இந்த கார்னர்ல 555 ஆ வருதா இங்க பாருங்க இது பாருங்க இது 1 2 3 4 5 னு வருதா சோ இது வந்து பாருங்க ஃபார் ई लूप अब विटें ई लूप अब विटें फर्स्ट जे लूप एलेंगे फॉर जे इक्वल टू एंगे आरमी की फैल आरमी एंडिंग पांग स्टार्टिंग पांग वन टू थ्री फोर फैक सो इंन को ओकेवा इवलोदा ई नेक्स्ट जे इपड़ी आगे पांग फैल फोर फाइव थ्री फोर फाइव टू थ्री फोर फाइव वन टू थ्री फोर फाइव आगुदा सो रोम डिक्रीमेंट आटे वाल नाम पड़ेना पारिमेंट डिक्रीमेंट लूप ग्रेटर दैन ईक्वल टू एंडिंग पांगा सो फाइव जे माइनस माइनस डिक्रीमेंट लूप इंजीचा इत ओके प्रिंट प्रिंट कैरेक्टर प्रिंट पन्ना पोरों अल्फाबेट्स प्रिंट पन्ना पोरों सो परसेंटेज सी कोटरंगा ए प्लस जे माइनस वन ना सोल रहा केवा इप्पा आई लू पार में इंगा आई वंदे इंगा फाइव वर्दा स्टार्टिंग ला सो इंगा फाइव बोट कोंगा आई यों डिक्रीमेंट लूप ला पोरंगा I 5 start आच्छना अपर decrement loop दाना 5 rows इरुक minus minus okay वा नुरुखिंच इदु इप्पा वांग इदुर execution print f new line ना last program ला वंदु star pattern पोट्रुपें आना नहीं स्टार कन्वेट पड़े नंबर वो रोम करक्टा ऐन वो अबीन एबीद डिफ्रेंसा आना ईन ईन फिफ्त अलफबेट अंबर पटन पट्टीन करक्टा ओके इोड एक्सिक्यूशन पार्ट पाकल इन ई ईक्वल टू फाइव ओकेवा फाइव फाइव ग्रेटर दैन ईक्वल टू वन कंडीशन ट्रू ना वो जे ईक्वल टू J equal to I and five, five greater than equal to five, five equal to five condition true. So उल्ला वंदे print ला वंदे director star ने ना star print पनेर पों. इंगे वंदे इंद मरी ओर double quotes उल्ला इल्ला मा कमा ला ओर statement मरेर क. So इधर नम्बर पनानो. A plus J minus one. Okay वा इधर evaluate पना मा update पोई print पन मुड़िया द. एवलेट पन ना ए वो आस्की वैल्यू 65 इोड़े ओरिजिनल वैल्यू तरी कुछ रेफर पड़को नेक्स्ट प्रोग्राम करक्टा ना रेफर पड़े सोलें
65 எடுத்துக்கிறேன். மே என்ன சொல்கிறது, நான் இன்ஷேட் பண்ணிக்கிறேன், சும்மா நான் அப்படி பண்ணிக்கிறேன். ஒரிஜினல் வேல்யூ வேணான்னு சொல்லிட்டு யாராவது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ப்ளஸ் ஜேஎன் ஃபைவ் மைனஸ் ஒன், 65 ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் ஒன் என்ன ஃபோர், அப்போது 65 ப்ளஸ் ஃபோர் 69. இப்போது நான் 65 வந்து ஏன்னு எடுத்துக்கிறேன், 66 அப்போனா வரும் பின்னு வரும், ஆஸ்கி வேல்யூ 65 ஏனா, ஸோ தொடர்ந்து ஏ டு இசட் வரையும் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்மால் ஆல்ஃபபெட், இசட் முடிஞ்சதும் ஸ்மால் ஆல்ஃபபெட் ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா? 67 வந்து சி, 68 வந்து டி, 69 வந்து இ, ஓகேவா? இப்போ பாருங்கள், 69 வந்திருக்கா, 69க்கு என்ன வரும், இன்னு பிரிண்ட் பண்ணும், ஓகேவா? இன்னு பிரிண்ட் பண்ணும். ஜே ஜே ஃபைவ் ஃபைவ் இருக்குது, ஸோ இது முடிஞ்சிச்சு இந்த ஜே லூப்பு. நெக்ஸ்ட் ஐ வந்து எப்போ முடியும், ஒன்று வரும்போது முடியும். இப்போ ஐ ஈக்குவல் டு ஃபோர், ஃபோர் கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு ஒன், கண்டிஷன் ட்ரூ உள்ளே வருது. இப்போ ஜே ஈக்குவல் டு ஃபைவ், ஃபைவ் கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு ஐ என்ன, ஐ மீன் ஜே வந்து ஐலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஸோ ஃபைவ் கிடையாது ஃபோர். பாருங்கள், ஜே வந்து ஐலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? ஜே ஃபோர், ஃபோர் கிரேட்டர் தான் ஈக்குவல் டு ஃபைவ், அப் டு ஃபைவ் வரையும். அப்போ ஃபர்ஸ்ட்டு ஜேக்கு ஃபோரு, நெக்ஸ்ட்டு ஜேக்கு ஃபைவ், ஓகேவா? ஜேக்கு ஃபோரு, நெக்ஸ்ட்டு ஜேக்கு வந்து ஃபைவ், ஓகேவா? இப்போ பாருங்கள், ஜேக்கு ஃபோர் என்ன, ஏ ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் ஒன், ஏக்கு நான் 65 சும்மா போட்டுக்கிறேன், ப்ளஸ் ஃபோர் இங்கே, ஃபோர் மைனஸ் ஒன், ஜே வந்து ஃபோர் தானே, ஃபோர் மைனஸ் ஒன் என்ன த்ரீ, 68, ஓகேவா? ஃபோர் தானே, ஃபோர் மைனஸ் ஒன் 68, 68க்கு என்ன டி, ஸோ இங்கே டீன்னு பிரிண்ட் பண்ணும். நெக்ஸ்ட் ஜேக்கு ஃபைவ், ஜேக்கு ஃபைவ் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம், சரி நான் போடுறேன், ஏ ப்ளஸ் J மைனஸ் ஒன், 65 ப்ளஸ் ஜே வேல்யூ வேணா ஃபைவ், ஃபைவ் மைனஸ் ஒன் ஃபோர், 65 ப்ளஸ் ஃபோர் 69, 69க்கு என்ன டி, இ, ஓகேவா? டி இ முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஐ வேல்யூ வந்து த்ரீன்னு வச்சுக்கோ, ஐ வந்து ஃபோர்லேருந்து த்ரீ ஆகும், ஒன் வரும்போது தான் எண்ட் ஆகும், ப்ரோக்ராமே எண்ட் ஆகும், ஓகேவா? 3 greater than equal to 1, condition true உள்ள வரும். J equal to I, 3, இங்கே ஐன்னு கொடுத்துருக்கேன், ஸோ 3, 3 greater than equal to 5, ஸோ J வந்து 3, 4, 5, 3லேருந்து 5 வரையும், ஓகேவா? 3, 4, 5, ஓகேவா? இப்போ A ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன், ஏ என்ன 65 எடுத்துக்கிறேன், ப்ளஸ் ஜே என்ன 3, 3 மைனஸ் ஒன் 2, 67க்கு என்ன ஆல்ஃபபெட், சி. இப்போ பாருங்கள், ஏ ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன், ஏ என்ன 65, ப்ளஸ் ஜே என்ன 4, 4 மைனஸ் ஒன் 3, 68, 65 ப்ளஸ் 3 68க்கு டி. நெக்ஸ்ட் ஏ ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன், 65 ப்ளஸ் ஜே என்ன 5, 5 மைனஸ் ஒன் ஃபோர் 69, 69க்குன்னா இ, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஐ ஈக்குவல் டு 2 எடுத்துக்கிறேன், 2 கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 1, கண்டிஷன் ட்ரூ உள்ளே வரும். இப்போ ஜே ஈக்குவல் டு ஐலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஸோ 2, 2 greater than equal to 5, ஓகேவா? 2லேருந்து 5 வரையும் நான் இது பண்ணுறேன். அப்போ 2, ஃபஸ்ட்டு ஜேக்கு 2, 3, ஜேக்கு 4, ஜேக்கு 5, 5 வரையும் வருது. அப்போது ஏ ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன், ஏ காஸ்க்கு வேல்யூவாக 65 எடுத்துக்கிறேன், 65 ப்ளஸ் ஜே என்ன 2 மைனஸ் ஒன் 1, ஓகேவா? 65 இதுக்கு 1, 65 ப்ளஸ் 1 66, 66க்கு என்ன பி, ஓகே. நெக்ஸ்ட் ஏ ப்ளஸ் அதே தான் வரும் ஜேக்கும், ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன், 65 ப்ளஸ் 3 மைனஸ் ஒன் என்ன 2, ஸோ 65 ப்ளஸ் 2 67, 67க்கு என்ன சி, ஏ ப்ளஸ் ஜே ஈக்குவல் டு 4,
65 plus 4 minus 1 and 3. 65 plus 3, 68. 68 can D. Next, J equal to 5. A plus J minus 1. 65 plus 5 minus 1 and 4. 69. 65 plus 4, 69. E. Okay, va? Next. முடிஞ்சிச்சு J 5 வரையும் வந்துச்சு 2லேருந்து 5 வரையும் 2லேருந்து 5 வரையும் முடிஞ்சிச்சு இப்போ I ஈக்குவல் டு 1 கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 1 ஸோ 1 வந்துச்சு I எண்ட் ஆக போது ப்ரோக்ராம் முடிய போகுது J ஈக்குவல் டு ஐலேருந்து ஸ்டார்ட் ஆகுது 1 கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 5 அப்படின்னா J ஈக்குவல் டு 1 J ஈக்குவல் டு 2 J ஈக்குவல் டு 3 J ஈக்குவல் டு 5 இருக்கு 4 J ஈக்குவல் டு 5 ஓகேவா இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் இது ஒன்று மட்டும் நான் சொல்லிடுறேன் ஏ ப்ளஸ் ஜே மைனஸ் ஒன் ஏன்னா 65 ப்ளஸ் ஜே என்ன 1 மைனஸ் 1 என்ன 0 65 நான் ஏக்கு இனிஷியேட் பண்ணியிருக்கேன் ஸோ 65க்கு ஏ நெக்ஸ்ட் ஏ ப்ளஸ் ஜே மைனஸ் 1 65 ஜே வேல்யூ வேணா 2 மைனஸ் 1 1 உங்களே போட சொன்ன நானே போட்டேன் 66 என்ன பி நெக்ஸ்ட்டு 67 வரும் இதுக்கு 68 வரும் இதுக்கு 69 வரும் ஸோ இது ஏ பி சி டிஇ நீங்கள் அப்படியே போட்டுட்டு வந்துடலாம் ஒன்னா ஃபைவா இப்போது நீங்கள் 69 வந்துச்சா ஓகே இ அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து 4 5 வந்திருக்கும் ஜே வந்து என்ன வந்திருக்கும் எங்கே இங்கே பாருங்கள் 4 5 அப்போ 4th ஆல்ஃபபெட் 5th ஆல்ஃபபெட் நீங்கள் இது ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை இப்போ இங்கே வந்து 4 ஜே 4 5 நினச்சுனா 4th ஆல்ஃபபெட் 5th ஆல்ஃபபெட் இங்கே பாருங்கள் ஜே ஈக்குவல் டு 3லேருந்து 5 வரையும் வந்திருக்கும் அப்போனா சிடிஇ 3லேருந்து 3rd ஆல்ஃபபெட் சிஏ 4th ஆல்ஃபபெட் டி 5th ஆல்ஃபபெட் இ அப்படியே போட்டுடலாம் நெக்ஸ்ட் இங்கே வந்தால் 2 அப்போ பிலேருந்து இ வரையும் நெக்ஸ்ட் இங்கே 1லேருந்து ஆரம்பிக்குது 1லேருந்து 5 வரையும் ஏபிசிடிஇ இவ்வளோ தாங்க இந்த ப்ரோக்ராம் இப்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து 5 4 5 3 4 5னாவே ஜே லூப் ஃபஸ்ட்டு எழுதணும் இதே 1 2 2 3 3 அப்படின்னு ஒரே நம்பராக வந்து ஒரு ரோலை வந்துச்சுன்னா ஐ லூப்பு எழுதணும் ஃபஸ்ட்டு ஓகேவா நீங்கள் பேட்டர்ன் பார்க்காதவங்க பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே பாருங்கள் மாறி மாறி வருதா ஸோ ஸ்டார்டிங்கில் ஐ போட்டுடுறேன் ஜே லூப்க்கு இங்கே பாருங்கள் கான்ஸ்டண்ட்டாக இந்த எண்டிங்கில் 5 வரதா இங்கே 5 போட்டிருக்கேன் ஓகேவா இவ்வளோ தாங்க ப்ரோக்ராம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கொஞ்சம் என் சேனல் டெவலப் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இவ்வளோ தாங்க ப்ரோக்ராம்